எய்யா நல்லிசைச் செவ்வேர் சேயை சேவடி படரும் செம்மல் உள்ளமொடு நலம்புரி கொள்கை புலம்புரிந்துரையும் செலவு நீ நயந்தனையாயின் பலவுடன் நன்னர் நெஞ்சத்து இன்னசை வாய்ப்ப இன்னே பெருதி நீ முன்னிய வினையை செருப்புகன்றெடுத்த சேணுயர் நெடுங்கொடி வரிப்புனை பந்தொடு பாவை தூங்க பொருணர் தேய்த்த போரருவாயில் திருவீற்றிருந்த தீதுதீர் நியமத்து மாடமலி மருகின் கூடற்குடவையின் இருஞ்சேற்று அகல்வயல் விரிந்து வாய் அவிழ்ந்த முட்டாள் தாமரை துஞ்சி வைகரை கட்கமிழ் நெய்தல் ஊதி ஏற்பட கண்போல் மலர்ந்த காமர் சுனைமலர் அஞ்சிரை வண்டின் அரிக்கணம் ஒலிக்கும் குன்றமர்ந்துரைதலும் உரியன் அதான்று வெய்நுதி பொருத வடுவாள் வரினுதல் வாடா மாலை ஓடையொடு துயல்வர படுமணி இரட்டும் மருங்கின் கடுநடை அவனது திருவடிகளாகிய கொழுகு கொம்புகளை பற்றி கொண்டு படரும் உள்ளம் இருந்தால் அது நல்லதை விரும்பும் கொள்கையாகும். அதற்கு நீ உனது புல அறிவை பிரிந்து அவன் நினைவாகவே வாழ வேண்டியிருக்கும். அவன் குடிகொண்டுள்ள இடங்களுக்கு நீ செல்ல விரும்பினால் உன்னுடைய நெஞ்சத்தில் அந்த ஆசை நன்றாக வலுக்கட்டும். நினைத்ததை உடனே செயல்படுத்துவாயாக. போரை விரும்பி ஆடவர் உயர்த்திய கொடிகள் மதுரையில் எப்போதும் பறந்து கொண்டே இருக்கும். மகளிர் பந்தும் பாவையும் விளையாடிக் கொண்டிருப்பர். போரிட்டோரை தேய்த்து தேய்த்து போரிடுவோர் இல்லாமல் போனதால் செல்வத் திருமகள் அரியணை ஏறி ஆண்டு கொண்டிருப்பாள். இப்படிப்பட்ட கடைத்தெருக்களும் மாட மருகுகளும் கூடியிருப்பதுதான் கூடல் எனப்படும் மதுரை. மதுரைக்கு மேற்கில் வளமான வயல் பகுதி. அந்த அகன்ற வயலின் சேற்றில் அவிழ்ந்து கிடப்பவை தாமரை மலர்கள். முருகனை வழிபடும் ஆடவர் கண்களைப் போல அந்த தாமரை மலர்கள். ஆங்காங்கே சுனைகள், சுனைகளில் நெய்தல் பூக்கள். முருகனை வழிபடும் மகளிர் கண்களைப் போல நெய்தல் பூக்கள். வண்டுகள் தாமரை பூவிலும் நெய்தல் பூவிலும் மாறி மாறி அமர்ந்து காமம் மருவி கனத்து கிடக்கும். வைகரை விடியலில் தாமரையிலும் பொழுதுபோன மாலை வேளையில் நெய்தலிலும் அவ்வயலை அடுத்த குன்றில் குடியிருத்தலும் அம்முருகனுக்கு உரியது.